ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு துருவன் சேனல். இன்னைக்கு துருவன் சேனலில் ஒரு ஃப்ரிட்ஜ் டீப் கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. நான் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. அதாவது வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்பப்போ வீக்லி நம்ம கிராசரி வாங்கிட்டு வரும்போது ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்து வைப்போம். ஆனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணுறது வந்து தான் டீப் க்ளீனிங்கு. ஸோ இப்போ நான் வந்து இன்றைக்கி தான் இதை வந்து க்ளீன் பண்ணணும்னு எல்லா திங்ஸையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த ஷெல்ஃப் லைனர்லாம் போட்டிருக்கேன், அது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ண போகிறேன். கீழே 2 ட்ரே இருக்குது, அதையும் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். மற்றது எல்லாத்தையும் தொடச்சி தான் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சாச்சு. நான் இந்த லைனர் போட்டு தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த லைனர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை வாஷ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த சொல்யூஷன் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இதில் ஒன்றும் இல்லை, வாட்டரு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டிருக்கேன், இது மட்டும்தான். ரொம்ப டீப்பாக இருக்க ஸ்ட்ரெயினை வந்து நான் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட புளி பேஸ்ட்டு நான் வச்சுருந்தேன், சேட்டுக்கான புளி பேஸ்ட்டு, அது வந்து கொஞ்சம் சிந்திருச்சு, கீழே வரைக்குமே சிந்திருக்கு. ஸோ இந்த இது ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ண போகிறேன். வெசல் வாஷிங் லிக்யூட் கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம அதை க்ளீன் பண்ணலாம். சிந்தின வந்து புளி பேஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வாட்டர் அண்ட் லெமன் ஜூஸ் ஸ்ப்ரே வந்து ஃபுல்லாக நான் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த கிளாத் வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டே டர்ட் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஸோ இப்போ ஒன்ஸ் வந்து இந்த லிக்யூட் போட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா நீட்டாகிடும் நமக்கு ஃப்ரிட்ஜு. இன்னும் 2 சொல்யூஷன் நம்ம வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து வாட்டர், வினிகர், பேக்கிங் சோடா, இன்னொன்று வந்து ஆல் பர்பஸ் க்ளீனர் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெட் டிஷ்யூ யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணும், அந்த கெமிக்கல் ஸ்மெல்லாம் இல்லாமல். நான் வந்து ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா பேக்கிங் சோடாவும் ஓட்ஸையும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்ததுன்னா இது போயிடும். அதுக்காக நான் இப்போ இது வந்து ஒரு 1/2 மணி நேரம் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜையும் வந்து நம்ம ஓப்பனில் வச்சுருக்கோம் ஒரு 1/2 மணி நேரம். அதுக்கப்புறம் தான் திங்ஸை வந்து நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்ச திங்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பைரி டேட் பார்த்துட்டு தேவையில்லாததெல்லாம் போட்டுட்டு மற்றதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். எக்கு வந்து நான் இங்கே கொடுக்குற ட்ரேலே வைக்காமல் நான் வாங்கியிருக்க இந்த ட்ரேயில் தான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எக்ஸ்பைரி டேட் போட்டு வச்சுருவேன். இப்போ நம்ம எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. நம்ம ரொம்ப டீப் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜே வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்து வந்து நான் ஃப்ரீசர் செக்ஷன் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஃப்ரீசர் செக்ஷனோட ஓவரால் வியூ இது தான். இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த லெமன் சொல்யூஷனை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். ரொம்ப நேரம் நம்ம வந்து ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப கோல்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஒரு குயிக் வைப் வந்து பண்ணிட்டேன். கீழே இருக்க அந்த ட்ரேவை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதுவும் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ஃப்ரீசர் செக்ஷனில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் நெகட்ஸு, பக்கத்தில் வந்து கருவாடு வச்சுருக்கேன். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் முருங்கைக்காய் தான். அப்பப்போ தான் இங்கே ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் கிடைக்கும், அதனால இது ஒரு பேக் இருக்குது. உள்ளே வந்து பச்சை மொச்சை, அதுவும் ஃப்ரோசன் வச்சுருக்கேன். இந்த சைட் ஃபுல்லாக மறுபடியும் அந்த சக்தி மசாலா ஐட்டம்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஃப்ரிட்ஜையும் ஃப்ரீசரையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு திங்ஸ் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்க ஓவரால் வியூ. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஒரு நல்ல டீப் க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜை வந்து மூவ் பண்ணி ப்ளக் பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணி இதை வந்து க்ளீன் பண்ண முடியாது, அதனால தான் நான் அப்படியே க்ளீன் பண்ணியிருக்கேன். ஷாப்புக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திங்ஸை நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேனல்லையே ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அந்த வீடியோவும் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் டீப் கிளீனிங் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா துருவன் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.